Hi viewers, welcome to Curry World. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் chicken and prawn satay. இது வேற ஒண்ணும் இல்ல, சிக்கனும் ப்ரானும் நம்மலாம் grill பண்ணது ஹோட்டல்ல தான் சாப்பிடுவோம். இது வீட்ல எப்படி சுலபமா பண்றது பார்க்கலாம். prawn satay பண்றதுக்கு தேவையான ingredients ஜீரா தூள், கொரியாண்டர் தூள், வெறும் மிளகாய் தூள், கரம் மசாலா, ஹங் கர்டு திக்கா இருக்கணும், ஜிஞ்சர் garlic paste, எண்ணெய் தடவறதுக்கு குக் பண்ணும்போது இதெல்லாம் போட்டு சிக்கனும் ப்ரானும் முன்னன் ராத்திரியே ஓவர் நைட் இது சோக் ஆகணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடணும். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு. இதுக்கு கிரில் பண்ணுறதுக்கு சாட்டே ஸ்டிக்ஸு இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதை 2 ஹவர்ஸாவது மினிமம் சோக் பண்ணணும் தண்ணியில். அப்போ தான் அது பேர்ன் ஆகாது, இல்லைனா குக் பண்ணும்போது பேர்ன் ஆகும். இப்போ இந்த சாட்டே ஸ்டிக்ஸில் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். ஸ்கியூவர்ஸை நம்ம 2 ஹவர்ஸ் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இது மேரினேட்டட் ஓவர் நைட் மேரினேட்டட் சிக்கன் இருக்குது, ப்ரான்ஸ் இருக்குது. இப்போ பார்க்கலாம் இதை எப்படி போடலான்னு. ஒன்றில் 5 பீஸ் போடலாம். இது இங்கே பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கணும். சிக்கன் பிரெஸ்ட் பீஸ் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த சிக்கன் போட்டாச்சு. அதே மாதிரி நான் ப்ரான்ஸ்க்கு சின்ன ஸ்கியூவர்ஸ் வாங்கினேன். இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது இப்படி போடணும். இது கேர்ள் ஆகிருக்கும்ல, இது ரெண்டும் சேர்த்து போடணும், இல்லைன்னா குக் ஆகாது. இதுலேயும் 5-6 பீஸ் போடலாம். இது சின்ன ஸ்கியூவர். இதுவும் போட்டாச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் நம்ம கிரில் பேனில் கிரில் பண்ணலாம். நான் முதல்ல சிக்கன் கிரில் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு கப்பில் எண்ணெய் எடுத்துங்க. இது மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணோம். இப்போ திருப்பி போடலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் ஷேடில் வரணும். இந்த பக்கமும் எண்ணெய் போடலாம். ரெடியானதுலாம் எடுத்துடலாம், சர்வ் பண்ணிடலாம். சிக்கன் சாட்டையும் ப்ரான் சாட்டையும் ரெடி. இதுக்கு டிப் என்னன்னா சாஸ், டொமேட்டோ சாஸ் வித் மேயோனேஸ் அண்ட் சில்லி ஃப்ளேக்ஸ் மிக்ஸ் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். இது மின்ட் சட்னி, ஹங் கர்டோ மின்ட்டு சில்லிஸ் போட்டு அரைச்சி பண்ணுது. This will go very well with this 2 dips. Thank you viewers. இன்னைக்கு சமைச்ச டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டிஷ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டிருந்தா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.